ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்து வரவர் தான் அஜித் சார். சமீபத்தில் அஜித் சார் பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த 24H கார் ரேஸில் பங்கேற்றுக்கிட்டு அவரோட அணி 3வது இடத்தை பிடிச்சு வெற்றி அடைஞ்சு அசத்தினாங்க அப்படின்னே சொல்லலாம். 3வது இடத்தை பிடிச்சு வெற்றி அடைஞ்ச நிலையில் அஜித் சார் பார்த்தீங்கன்னா தேசிய கொடியோட வலம் வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தாரு. ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரைப்பிரபலங்கள் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக அவருக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அஜித் சாரோட டீமுக்கு ஸ்பிரிட் ஆஃப் ரேஸ் அப்படிங்கிற விருதையும் வழங்கியிருக்காங்களாம். மேலும் அஜித் சாரோட நடிப்பில் விடாமுயற்சி குட்பேடக்கிளிங்கிற 2 படம் கைவசம் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தள்ளி போடப்பட்டுட்டாங்க. இந்த நிலையில விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் பண்ணி பயங்கர வரவேற்போட போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு கன்ஃபார்ம் அறிவிப்பையும் அறிவிச்சிட்டாங்க. அஜித் சார் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ரேஸுக்கு தயாராகி வந்துட்டு இருக்காராமா. அதன்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளை மறுநாளும் தெற்கு ஐரோப்பிய தொடர் 2025 கார் ரேஸ் போர்ச்சுகல்ல நடைபெறுதாமா. இதுல கலந்துக்கிறதுக்காக அஜித் சார் பாத்தீங்கன்னா போர்ச்சுகல் போயிருக்காராம். அஜித் சாருக்கு கார் டிரைவிங் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால அவரோட பாதையை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. சினிமா மிஷன் சார்பா இந்த ரேஸ்லயும் அஜித் சார் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.